இது ஃபார்ம் சொல்கிறத பேர்ட்ஸ் ஷூனே சொல்லலாம். ஸோ அது 2 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆகிடும். நெஸ்ட் அவுட் ஆனாலும் நம்ம கொண்டு வந்து செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பித்தோன்னா கொண்டு வந்து தனியாக ஒரு ஃப்ரீ ஃப்ளைட் கேஜில் போட்டுடுவோம். இது பார்த்திங்கன்னா காக்டெயிலுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஷோ அண்ட் ஷோ கிராஸ்க்கு. பட் ஏதாவது ஒரு சிக்ஸு நெஸ்ட் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஃபீட் பண்ணுறது அது பேரண்ட் பண்ணுதோ இல்லையோ இது போய் அதுக்கு ஃபீட் பண்ணி அதை காப்பாற்றிடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான ஒரு இடம். நான் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபார்மாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது ஃபார்மு. இது ஃபார்ம் சொல்கிறத பேர்ட்ஸ் ஷூனே சொல்லலாம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் வேங்கவாசலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ஃபார்மில் நீங்கள் பேர்ட்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஃபார்ம் பற்றி ஃபுல் டீட்டெயில் ஃபுல் ரிவ்யூ எல்லாம் வீடியோக்குள்ளே ஃபுல்லாக பார்க்கலாம். ஏன்னா வேறு லெவல் என்ன வெரைட்டி வேணுமோ எல்லா வெரைட்டியுமே இந்த ஃபார்மில் இருக்குது. ப்ரோ உங்கள் பேர் சொல்லுங்கள். வணக்கம், முருகானந்தம் என்னோடய பேர். இவ்வளோ ஷார்ட் பீரியடில் ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை ப்ரோ. நீங்கள் எப்படி பண்ணீங்க இந்த இது? ஆக்சுவலி லாக்டவுனில் வந்து யூடியூப்லாம் பார்த்தேன். நான் யூடியூப் பார்க்க போகும்போது சரி போர் அடிச்சுது, ஏதாவது டைம் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கும்போது இன்டோரில் என்ன பண்ணலாங்கும்போது சரி பேர்ட்ஸு கூட வாங்கலான்னு ஃபஸ்ட்டு ஒரு சேனல் பார்த்தேன். பார்த்தோன்னே இன்ட்ரெஸ்ட் ஆகி லோக்கல் ஒரு பெட் ஷாப்பில் போய்ட்டு பேசிக்காக ஆஃப்ரிக்கன் வாங்கினேன். ஆஃப்ரிக்கன் பேர்டு வாங்கினோன்னே அந்த பேர்டோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது நமக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட். பேசிக்காகவே நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸு அப்புறம் டாக்ஸு இதெல்லாம் வந்து என்னோடய சின்ன வயசுலேருந்தே இருந்தது வீட்டில். அதனால் அந்த அனிமல்ஸ் மேலே நமக்கு எப்போயுமே ஒரு கிரேஸ் எப்போயுமே சைல்டுஹுட்லேருந்தே. ஸோ அது வாங்க போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 10 பேர்டு வாங்கினேன். அது வாங்கினோன்னே அப்படியே திரும்ப யூடியூப் எல்லாம் பார்க்க போகும்போது நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ்லாம் கலெக்ஷன்ஸ் பார்த்தேன். அது பார்க்க போகும்போதே நமக்கு மனசெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தது. ரொம்ப லவ் அது மேலே என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு இன்ட்ராக்ட் ஆகிடுச்சு அது. ஸோ அதை பார்த்து ஒரு பேர்டாக அதை பற்றி தெரிஞ்சுட்டு ஒரு பேர்டாக ஸ்டார்ட் பண்ணேன். அது இந்த லெவலில் கொண்டு வந்து விட்டுடுச்சு. இவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச் இவங்க எக்கு வச்சுருக்காங்க. 18 டேஸில் வந்து ஹேட்ச் ஆகிடும். திரும்ப அகைன் ஒரு 18 டேஸ் ஆர் 20 டேஸில் வந்து நெஸ்ட் அவுட் ஆவாங்க. ஸோ 1.5 month. செகண்ட் ஸ்ட்ரெச் இவங்க. இது வந்து ஆல்பினோ டிஎஃப் ரெட் ஐ ஃபீமேலு. இவங்க வந்து செகண்ட் ஸ்ட்ரெச்சுக்கு எக் வச்சுருக்காரு. 6 எக்கு வச்சுருக்கு. இது ஃபஸ்ட்டு ஸ்க்ரெட்சு தான். இது நார்மல் மியூட்டேஷன் சோக்ராஸ். இது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து அடல்ட் வந்து 1500, 2000, பேசிக் வந்து அடல்ட் வந்து சோக்ராஸில் 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 1500லேருந்து அதோட கலரு, குவாலிட்டி, ஸ்பேங்கில், மியூட்டேஷன் பொறுத்து ரேட் வந்து 3000 வரைக்கும், சரி 3000, 4000 வரைக்கும் போகும். சைஸ் நல்லா இருந்ததுன்னா 4000 அந்த மாதிரி கூட போகும். உங்கள் ஃபார்மில் என்ன மாதிரி வெரைட்டி ஆஃப் பேர்ட்ஸ்லாம் எங்கள் கிட்ட இருக்குது? நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சோக்ராஸ் இருக்குது, ஷோ இருக்குது, பஜ்ஜீஸில் ஸ்பேங்கிள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கனில் ரிங்கு, நான் ரிங் இருக்குது. காக்டெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா மியூட்டேஷனுமே இருக்குது காக்டெயில்ஸில். ஒரு கண்ணூரில் ஒரு 6 பேர் கிட்ட வச்சுருக்கோம். க்ரீன் சிக் கண்ணூர், ப்ளூ கண்ணூர், பைனாப்பிள் கண்ணூர் அந்த மாதிரி வச்சுருக்கோம். அப்புறம் ஃபின்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மியூட்டேஷன்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து சோக்ராஸ் நம்மளோட சிக்ஸு நெஸ்ட் அவுட் ஆன சிக்ஸ் எல்லாம் இங்கே ஃப்ரீ ஃப்ளைட்டில் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க இல்லையா ஒரு ரெயின்போ ப்ளூ கலரு, அதோட சிக்கு இது மேல், சேம் மேல் மாதிரியே வந்திருக்கும் பாருங்கள். அந்த மேலோட சேம் கலர் இது. அது செகண்ட் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஎஃபோட ஃபீமேலு. டிஎஃப் அண்ட் ஒரு ஸ்பேங்கிள் பார்த்தோம் இல்லையா, அதோட ஃபீமேல் அது. இது வந்து நம்மக்கிட்ட இறங்கின காக்டெயில் சிக்ஸோட ஃப்ரீ ஃப்ளைட்டு. 2 மந்த்தில் வந்து பார்த்திங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆகிடும். நெஸ்ட் அவுட் ஆனாலும் நம்ம கொண்டு வந்து செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பித்தோன்னா கொண்டு வந்து தனியாக ஒரு ஃப்ரீ ஃப்ளைட் கேஜில் போட்டுடுவோம். இப்போ அது ஆல்மோஸ்ட் இப்போது 6 to 7 month அது அடல்ட் ஏஜ் கிட்ட வருது. 8 month ப்ளஸ் வந்துச்சுன்னா அது அடல்ட் ஆகும். ஸோ இன்னும் ஒரு 2 monthத்தில் மேபி அவங்க வந்து ப்ரீடிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
மினிமம் மெச்சூர்ட் ஏஜ் வந்து காக்டெயிலுக்கு வந்து 8 month ப்ளஸ் சொல்கிறாங்க. பட் 1 இயர்க்கு அப்புறம் ப்ரீட் பண்ணால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் பேர்டு. இவங்க வந்து ஆஃப்ரிக்கன் ரிங் வெரைட்டி, சேம் ஃப்ரீ ஃப்ளைட் டைப் தான். ஸோ இந்த சிக்ஸு அதே மாதிரி தனியாக நம்ம வாங்குகிற சிங்கிள் மேல் சிங்கிள் ஃபீமேல்லாம் நம்ம இதில் போட்டு பேர் செட்டப் பண்ணி தான் நம்ம வந்து ப்ரீடிங்க்கு வந்து கொண்டுட்டு போவோம். ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் தான் இந்த ஃப்ரீ ஃப்ளைட்டு. அதே மாதிரி ஃப்ரீ ஃப்ளைட்டோட கான்செப்ட் இன்னொன்று மெயினாக என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வாட்டியும் ப்ரீடிங் செட்டப் முடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு வந்து நம்ம ஃப்ரீ ஃப்ளைட்டில் விட்டோன்னா அது நல்லா பறக்க போகும்போது அதோடய விங்ஸ் எல்லாமே வந்து பிளட் சர்க்குலேஷனு ஸ்ட்ரென்த்து எல்லாமே வந்து நல்லா இருக்கும், பேர்டோட குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் மெயின் ஃப்ரீ ஃப்ளைட்டோட கான்செப்ட். இவர் வந்து நம்மளோட ஃபார்மோட நியூ கெஸ்ட்டு, புதுசாக வந்திருக்காரு. 3.5 month ஓல்டு. இது சன்கன்னூர் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு ஸ்பெஷல் மிக்ஸ் இருக்குது, சீட் மிக்ஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சன்சீடு, இந்த பூசணி விதை ப்ளஸ் நிறையா சஃபோலா அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. நான் வாங்கியிருக்க சீடு எல்லாமே வந்து ஷாப்பில் இருந்து தான். ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக மார்னிங்கும் ஈவினிங்கும் ஆப்பிள், கொய்யாப்பழம் அந்த மாதிரி கம்பல்சரி வச்சுடுவோம். சீட் மிக்ஸ் வந்து எப்போயுமே வந்து கான்ஸ்டன்ட் மேனிட்டரி, அது எப்போயுமே இருக்கும் ரெகுலராக. அது போக இது வந்து மார்னிங் ஈவினிங் வந்து ஃப்ரூட்ஸ் கொடுப்போம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நான் வாங்கினது வந்து 12,000. இது ஆக்சுவலாக 12, அதாவது ஹேண்ட் ஃபீட் சிக்லாம் வந்து 10,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது நான் மார்க்கெட்டில் விசாரித்த வரைக்கும் 10,000லேருந்து ஹேண்ட் ஃபீட் சிக் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடல்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் 50,000லாம் இருக்குது ஆக்சுவலாக. கோவமாக இருக்கார் ஆக்சுவலாக. இவர் வந்து க்ரீன் சிக்கன்னர். இப்போ தான் ஒரு ஸ்லெட்சு முடிச்சுட்டு ஒரு 3-4 month ஆகிடுச்சு. இப்போ அடுத்த பாக்ஸை வந்து ஆக்சஸ் பண்ணிகிட்ருக்காங்க அடுத்த ஸ்லெட்சுக்கு. உங்கள் ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து க்ரீன் சிக் எல்லோ ஷேடட் கன்னூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 to 12,000 வந்து மார்க்கெட் ப்ரைஸு. இவங்க வந்து பைனாப்பிள் ரெட் ஃபேக்டர். இவங்க மார்க்கெட்டில் வந்து அடல்ட் வந்து 15,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அடல்ட்டு சிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 4,000லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ரெட் ஃபேக்டர், அப்புறம் ஹைப்பர் ரெட் ஃபேக்டர் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ 15,000லேருந்து 25,000 வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச மார்க்கெட்டில் அவைலபிள். அந்த கலரேஷன் பொறுத்து தான் வந்து ப்ரைஸ் டிஃபர் ஆகும். இப்போ இந்த பேர் வந்து 15,000 வந்து மார்க்கெட்டில். இப்போ வந்து ப்ளூ எல்லோ ஷேடட் கன்னூர் மார்க்கெட்டில் வந்து அடல்ட் வந்து பார்த்திங்கன்னா 20,000. இது நார்மலாக இது மார்க்கெட்டில் ரொம்ப டிமாண்டு. அதுவும் ஃபீமேல் வந்து இது ரொம்ப ரேர் ஆக்சுவலாக. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லெட்ச் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஸ்லெட்சில் வந்து ஒரு ஃபீமேல் 3 மேல் வந்து நமக்கு வந்தாங்க. ஸோ ஃபீமேல் வந்து ரொம்ப டிமாண்டான பேர் வந்து இது பைனாப்பிள் கன்னூர். இது எக் வைக்கிறதுக்காக பாக்ஸ் ஆக்சஸில் இருக்காங்க அவங்க. அவர் வந்து மேல், அவர் கோவமாக இருக்கார் நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோன்ட்டு. ஸோ அதே தான் மார்க்கெட். அடல்ட் வந்து 15,000. செமி அடல்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12,000 அந்த மாதிரி சொல்லுவாங்க. 10,000, 12,000. சிக்ஸு நெக்ஸ்ட் அவுட்டே வந்து பார்த்திங்கன்னா 4,000 to 5,000 சொல்லுவாங்க மார்க்கெட்டில். இப்போ வந்து பஜ்ஜீஸு இந்தியன் ஷோ, அதில் இவங்களுக்கு வந்து சிக்ஸு இறக்கியிருக்காங்க. இவங்க 5 சிக்கு ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பேரே நான் வாங்கினதே வந்து 1 month தான் ஆச்சு. ஸோ 1 month வந்த ஃபஸ்ட்டு டேலேருந்தே எக்கு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எக்கு வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 சிக்கு வந்து ஹேட்ச் பண்ணியிருக்கு 1 monthல நமக்கு. இதோட அடல்ட் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து இந்தியன் ஷோ வந்து 4,000 to 5,000 வரைக்கும் மார்க்கெட்டில் அவைலபிள். இவங்க வந்து ஹாலாண்ட் ஷோ. இவங்க இன்னும் ஹேட்ச் பண்ணலை என்கிட்ட, பட் நான் இன்னொருத்தர் தான் வாங்கினேன். அடல்ட் இவங்க. மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இது 8,000 பேர். இதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் சீட் மிக்ஸ் தான். இதில் வந்து கெனரி ஐட்டம்ஸ் வந்து நிறையா வந்து ஆட் ஆகிருக்கும் ஆக்சுவலாக. பேர்டை பொறுத்த வரைக்கும் சீட்ஸ் எல்லாமே வந்து காமன் தான். அது போக நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்கணும். நம்ம வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி மாற்றி கொடுக்கணும். இன்னும் ஷோ வெரைட்டி தான். செகண்ட் பேர் நம்மக்கிட்ட இருக்க செகண்ட் பேருங்க. மொத்தம் நம்மக்கிட்ட வந்து ஷோ வெரைட்டி வந்து இந்தியன் ஷோவை சேர்த்தோன்னா ஒரு 4 பேர் நம்ம வச்சுருக்கோம். இவங்க கண்ணூரில் வந்து பேசிக். இவங்க க்ரீன் சிக் கண்ணூரோட பேசிக் நியூட்ரிஷன். இவங்க மார்க்கெட்டில் வந்து 8,000லேருந்து 10,000 வரைக்கும் பேர்டோட குவாலிட்டி அண்ட் சைஸை பொறுத்து அவைலபிள். அடல்ட்டு சிக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3,000, 3,500 பர் பீஸ். இது கீழே இருக்கிறதும் சிக்கு தான். நம்மக்கிட்ட மிஸ் அவுட் ஆனவர் தான் அவர். இவங்க வந்து காக்டெயில் செக்ஷனு. மேல் வந்து பார்த்திங்கன்னா கிரே, ஃபீமேல் வந்து சின்னமன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 4 எக்கு வச்சாங்க. அதில் 3 ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. இது ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து 4,000, 4,500 அந்த மாதிரி அடல்ட் வந்து கிடைக்கும்.
சிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஃபீட் சிக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 1200க்குலாம் மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க ஹேண்ட் ஃபீட் பண்ணிவிட்டு டேர்ம் பண்ணுவாங்க. நம்ம நண்பர் நெய்பர் இவர் ஆக்சுவலாக இவரோட சப்போர்ட்டு நமக்கு மெயின். ஆக்சுவலி டெய்லி மார்னிங் 6 மணிக்கு நாங்கள் 2 பேர் தான் வருவோம். அந்த ஃபுட்டு தண்ணி மாற்றுறது சீட்ஸ் மாற்றுறது அந்த எல்லா வேலையுமே நாங்கள் 2 பேர் சேர்ந்து தான் பண்ணுவோம். 6 மணிக்கு வந்தோன்னா 8 மணிக்கெலாம் வந்து மேக்ஸிமம் முடிஞ்சிடும். அது 2 பேருங்கிறனால தான் அந்த 2 ஹவர்ஸில் முடியுது. இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்னா டைம் எடுத்துக்கும். நமக்கு வந்து இது மெயின் இல்லை. நம்ம வந்து ஃபீல்டு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு பில்டர் நம்ம பேசிக்காக. அதனால் நம்ம இதையும் பார்த்துட்டு நம்ம ஃபீல்டையும் மெயினாக பார்க்கணும். ஸோ அதனால் இவர் சப்போர்ட் இருக்கனால அதுக்கு இன்னும் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம சரி ப்ரோ, இப்போ ஒவ்வொரு வெரைட்டிக்கும் வந்து ஒரு ஃபுட்டு கொடுப்பீங்களா? எப்படி இப்போ ஹெல்த்தியான ஃபுட்ஸ் என்ன மாதிரி கொடுப்பீங்க? ஆமாம், கண்டிப்பாக ஒரு பேர்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மிக்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா காக்டெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸு, சஃபோலா, தேனை, அதுக்கப்புறம் ஒரு 10-15 ஐட்டம்ஸ் வந்து இதில் அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்க. நெல்லிலேருந்து எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா காக்டெயிலுக்கு. ஷோ அண்ட் ஷோ கிராஸ்க்கு இதுலேயும் அப்படி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாம் இம்போர்ட்டட் சீட்ஸ் தான். இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கிணறி வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பாங்க. அது கிணறி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோக்கு வந்து பேர்டுக்கு நல்ல ப்ரோட்டீனு நல்ல சைஸ் கொடுக்கும். இது அடுத்து இது வந்து ஃபின்ச்சஸ் மிக்ஸு. ஃபின்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பு, தெனை, நெல் நிறைய ஐட்டம்ஸு. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 10 டைப் ஆஃப் ஐட்டம்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ப்ரௌட்ஸ். இது உங்களுக்கே தெரியும், பட்டாணி, கொண்டக்கடலை, கோதுமை, பச்சைப்பயிறு அந்த மாதிரி. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 டைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒரு 2 டைம்ஸ் 3 டைம்ஸு. மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற வச்சுட்டு முளைக்கட்டை வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இது நம்ம கொடுக்கணும். இது வந்து கண்ணூர் மிக்ஸு, சன் கண்ணூர், ஸ்மால் கண்ணூர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது மிக்ஸு. இதுவும் அதே தான், சஃபோலா, சன்சீடு, அந்த பூசணி விதை, நிறைய ஐட்டம்ஸ் வந்து தேனை எல்லாமே சேர்த்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபுட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் எல்லா பேர்ட்ஸுக்குமே. மெயின் வந்து ஃபுட்டு தான் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மெயின் ஃபுட்டு. இது வந்து மேலு லுட்டினோ ஃபான் பெய்டு. இவர் இப்போ எக் வச்சுருக்காரு. இது ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோ கிளியர் பெய்டு. மார்க்கெட்டில் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4500 to 5000 வரைக்கும் மார்க்கெட்டில் அவைலபிள். இந்த ஃபான் வந்து கொஞ்சம் ரேர் பீஸு, கொஞ்சம் நல்ல கலெக்ஷன் இது மார்க்கெட்டில் லுட்டினோவில். மேல் வந்து ஆல்பினோ க்ரீம் க்ரஸ்டடு, ஃபீமேல் வந்து லுட்டினோ. இவங்களே எக் வச்சுருக்காங்க. இவங்க எக் வச்சு இப்போ ஒரு 1 வீக் ஆகிடுச்சு. மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீம் க்ரஸ்டட் அந்த மேல் வந்து அதோட ப்ரைஸ் வந்து 8000லேருந்து 10000 வரைக்கும் போகும் ஒரு பீஸு. லுட்டினோ வந்து பார்த்திங்கன்னா 2000 to 2500 ஒரு பீஸ். பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெகுலர் மிக்ஸ்டு சீட் மிக்ஸ் தான். அதில் வந்து சன்ஃப்ளவர் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அது ப்ளஸ் சஃபோலோ ப்ளஸ் தெனை, அது போக இன்னும் ஒரு 4-5 ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எல்லாம் மிக்ஸ் பண்ணி அந்த ஃபுட்டு தான் வைக்கிறோம். இந்த குளிர் டைமுக்கு கோதுமை வைப்போம். அது கொஞ்சம் பாடி வந்து ஹீட் கொடுக்கும். அதுக்கு மேல் ஃபீமேல் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோ தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேரண்டிங். இவங்க யாரையுமே கிட்ட விட மாட்டாங்க. நல்லா எக்கு வச்சு பர்ஃபெக்டாக 4 எக்கு வைப்பாங்க. 4மே ஹேட்ச் பண்ணிவிடுவாங்க. பர்ஃபெக்டாக இருப்பாங்க. பேரண்டிங்ஸ் நல்ல பேரண்டிங் உங்களது. எப்படி உள்ளே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க எக்கெல்லாம். இவங்க வந்து ஆல்பினோ சீரீஸ். இவங்க மேல் வந்து பார்த்திங்கன்னா டர்ட்டி ஃபேஸு, ஃபீமேல் வந்து பர்ல். ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா 3 month பேர்டு. மேல் ஆல்மோஸ்ட் அடல்ட். இது 8 month ஆக்சுவலாக. பட் அவங்க வந்து ப்ரீட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்கும். இன்னும் ஒரு 6 month எடுத்துக்கும். ஸோ இது வந்து நான் இப்போயே செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மேலுக்கு இந்த ஃபீமேல் இருந்தால் அவுட்புட் வர்ற மியூட்டேஷன் நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி இப்போயே நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். பாக்ஸ் எதுவுமே நம்ம கட்டலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லுட்டினோ ஹெவி பெய்டு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 month பேர்டு தான் ஆக்சுவலாக. பட் பேர்டோட சைஸை பார்க்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 8 month மாதிரி அடல்ட் மாதிரி தெரியும். பட் ஆனால் இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா 3 month தான் ஆயிருக்கு ஆக்சுவலாக. இது எதனால் இந்த மாதிரி அப்படின்னா, நம்மளை மாதிரி ப்ரீடர்ஸு ஹோமில் வச்சு பண்ணுறவங்க அவங்களோட பேர்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி அண்ட் ஃபுட் மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருக்கும். ஸோ அது ஃபீட் பண்ண போகும்போது அதுக்கான க்ரோத்து எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். இது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் வந்து 5000 போகும். ஆக்சுவலி இந்த போர்டும் நான் கலெக்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீடர் அவர் வீட்டில் வச்சு தான் பண்ணுறாரு. அவர் நேம் கௌதம், சிறுசேரியில் இருக்கார். ஸோ எங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நாங்கள் அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டோம். இது அதனால தான் எனக்கும் ஒரு குவாலிட்டியான போர்டு வந்து கிடைக்கிது. இதே நான் மார்க்கெட்டில் வாங்கியிருந்தேன்னா இந்த மாதிரி குவாலிட்டி போர்டு கிடச்சிருக்காது எனக்கு. லுட்டினோ 2 வந்து லுட்டினோ பெய்டு. மொத்தம் 3 சிக்கன் ஹேட்ச் பண்ணியிருக்கேன். 4 எக்கு வச்சுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 வந்து லுட்டினோ பெய்டு,
சேடல் பேக் லுட்டினோ சேடல் பேக்கு, ஒன்று வந்து லுட்டினோ கிளியர் பெய்டு. ஆக்சுவலாக இது தேர்டு, 2 வாட்டி எக்கு வச்சாங்க, ரெண்டுமே ஹேட்ச் பண்ணல. எதனால் அப்படின்னா அந்த ரெயின் சீசனில் வச்சாங்க, மேபி அந்த டெம்பரேச்சர் அந்த இதெல்லாம் கிடைக்காதனால கூட இருந்திருக்கலாம். இவங்க வந்து மார்க்கிங் பட்டர்ஃப்ளை மார்க்கிங் வெரைட்டிஸ். இவங்க இது ஃபீமேலு பட்டர்ஃப்ளை மார்க்கிங்கு. பார்த்திங்கன்னா லுட்டினோ ஸ்பாட்டடு அது மேலு. இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 15,000லேருந்து 20,000 போகும். இவங்க வந்து ஆல்பினோ சீரீஸு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃபீமேல் ஆல்பினோ கிளியர் பெய்டு. மேல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபேஸு. அவர் வந்து எக்கில் வந்து இருக்கார். இவங்க மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃபேஸ் வந்து 3,000லேருந்து 4,000 வரைக்கும் போகும். ஆல்பினோ வந்து ஒரு பீஸ் வந்து 5,000 வரைக்கும் போகும். இவர் வந்து ஆல்பினோ மிஸ் மார்க்கிங்கு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் 15,000லேருந்து 20,000 வரைக்கும் போவாங்க. இது வந்து ஃபீமேல். ஆக்சுவலாக மேல் வந்து பார்த்திங்கன்னா டர்ட்டி ஃபேஸு ஆல்பினோ ஹெவி பெய்டு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கிரே மேலு. ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா சின்னமன். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்கெட்சு. இவங்க வந்து ஃபின்ச்சஸில் வந்து கொஞ்சம் ஹை மியூட்டேஷன்ஸு, லாங் டைல் சொல்லுவாங்க. அது மியூட்டேஷன் பேர். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 3,500. இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப டிஸ்டர்பன்ஸே இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் ப்ரீட் பண்ணுவாங்க. இதில் நம்மக்கிட்ட 2 பேர் இருக்குது. அதில் ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நெஸ்டிங் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா லாங் டைலில் செகண்ட் பேர். இவங்க பார்த்திங்கன்னா இன்னும் நெஸ்டிங்க்கு எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இல்லை, ரொம்ப நாள் ஆகிடுச்சு. மேபி 2 பேரும் மெயிலா என்னன்னு தெரியல. ஸோ டிஎன்ஏ போட்டு பார்க்கணும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் இது வந்து 3,500. வந்து பிளாக் சிக்கு மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1,200லேருந்து 1,500. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பிளாக் சிக்கு தான், அடல்ட்டு நம்மக்கிட்ட இருக்கவங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்க்ளெச்சில் 4 எக்கு வச்சாங்க. பட் ஒரே ஒரு சிக்கு தான் வந்து ஹேட்ச் பண்ணி நெஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கும். இவங்களும் பிளாக் சிக் தான். ஸோ ஒரு மேலே கொம்பில் இருக்கவர் வந்து பார்த்திங்கன்னா நெஸ்ட் அவுட் ஆன சிக்கு அவர். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸில் வந்து ஹெலிகாப்டர் டைப்பு நியூட்ரிஷனு. இதில் வந்து இது வந்து டிஎஃப்னு சொல்லுவாங்க. 2 கலர், அதாவது ஒரே கலர் தான் இருக்கும். கண் பிளாக்காக இருக்கனால டபுள் ஃபேக்டர். இவர் மெயிலு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து மூக்கு மேலே அது வந்து ஒயிட்டாக இருக்கும். அது எல்லோ வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல். ஸோ ப்ரைஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிஎஃப் வந்து ஹெலிகாப்டர் வந்து 8,000. நார்மல் ஹெலிகாப்டர் வந்து பார்த்திங்கன்னா 5,000 வரும். பக்கத்து கேஜில் இருக்காரு பாருங்கள், அவர் வந்து 5,000 கேட்டகரி. ஹெலிகாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஸ்பாங்கல் டைப்பு. ப்ளூ வந்து பார்த்திங்கன்னா மேலு, அந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல். ஆஃப்ரிக்கன் நான் ரிங்கர் லுட்டினோ ஆக்சுவலி. இது மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 3,500லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து டிஎஃப் டபுள் ஃபேக்டர் ஆஃப்ரிக்கனில் ரிங் வெரைட்டி. மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10,000 அடல்ட் பேர். இவங்க வந்து க்ரீன் பீச்சு ஆஃப்ரிக்கன் ரிங் வெரைட்டியில் பேசிக்கு. இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பேர் 3,500 4,000 அந்த மாதிரி இருக்கும். ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா கோபால்ட் மாஸ்க்கு. பார்த்திங்கன்னா 2 எக்கு வச்சுருக்காரு. இது ஃப்ரீ ஃப்ளைட் கிடையாது, காலனி டைப். இது நான் ரிங்கு காலனி டைப். இது எல்லாமே இப்போ நான் வச்சுருக்கிறது எல்லாமே ஆஃப்ரிக்கன்ஸில் பேசிக் மியூட்டேஷன்ஸ். ஃபின்ச்சஸில் வந்து காலனி டைப்பு. இதில் வந்து ஜம்போ, ஜீப்ரா, ஆல்பினோ, பெங்காலி ஒரு 4 மியூட்டேஷன்ஸ் வச்சுருக்கேன் நான். இதை பொறுத்த வரைக்கும் காலனி டைப்பு ப்ராப்ளமே இருக்காது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடல்ட் ஸ்டேஜ்னு பார்த்திங்கன்னா 3 மந்த்து தான், 90 days. இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டுக்குருவி டைப்பில் வந்து வரும். சவுண்டு கூட கேட்காது, எதுவுமே நாய்ஸே இருக்காது. பார்த்திங்கன்னா ஃபீமேலு ஒரு அவரோட மேல் வந்து இறந்துருச்சு. பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எந்த மேல் கூடயும் வந்து பேர் சேரவே இல்லை. பட் ஏதாவது ஒரு சிக்ஸு நெஸ்ட் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா
அதுக்கு ஃபீட் பண்ணுறது, அது பேரண்ட் பண்ணுதோ இல்லையோ, இது போய் அதுக்கு ஃபீட் பண்ணி அதை காப்பாற்றிடும். உங்களோட ஃபார்ம் லொக்கேஷன் கரெக்டாக எங்கே ப்ரோ அமைஞ்சிருக்கு? நம்மளோட ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா கேம்ப் ரோட் சிக்னல் தாண்டோன்னா ராஜகீழ் பக்கம் சிக்னல் வரும். அதில் ரைட் எடுத்து நேராக உள்ளே வந்தீங்கன்னா மாடம்பாக்கம் சிவன் கோவில், அதுலேருந்து பக்கத்தில் வரும். இப்போ வந்து ஒரு பேர்ட்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா டேரெக்டாக வந்து ஃபார்முக்கே வந்து வாங்கலாம் இல்லையா? கண்டிப்பாக வந்து வாங்கலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா டெலிவரி கொடுக்கனாலும் சென்னைக்குள்ளே நம்மளே பண்ணலாம். டெலிவரி ஆப்ஷன். ஆமாம் பண்ணலாம். ஸோ கைஸ், இந்த ஃபார்மோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அண்ட் நீங்கள் டெலிவரியும் பண்ணுறாங்க. ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காம செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனல் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபார் ரெகுலர் அப்டேட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.